ஹலோ நண்பா. இன்னைக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல தான் நம்ம சந்திச்சிருக்கோம்னு சொல்ல முடியும் நண்பா. இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வண்டியை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு வியூவர்ஸ் கண்டினியூஸா நம்மளுக்கு அந்த வண்டி போடுங்க இந்த வண்டி போடுங்கன்னு சொல்லி எல்லா வண்டியும் அவருக்காக நம்ம டெடிகேட்டடா போட்டுட்டு இருக்கோம். கொஞ்சம் சிரமப்பட்டு தான் போடுறோம், வேலை அதிகமாக தான் இருக்கு. அதனாலதான் கொஞ்சம் அவருக்கு டிலேவா வருது, ஒரு நாள் 2 நாள் டிலே ஆகி வருது. சரி, அதனால நம்ம இப்போ இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ அவர் போட சொல்லியிருக்காரு நம்ம பார்த்தோம்னா, கவாசக்கி பஜாஜும் டைப் பண்ணி ஒரு டர்ட் பைக்கை லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்தியாவில் டர்ட் பைக்கை லான்ச் பண்ணது இந்த பைக் தான் நம்ம சொல்ல முடியும். எண்டோரா எஸ்எஃப், அதோட மாடல் நம்ம சொல்ல முடியும். எஸ்எஃப் அண்ட் எஸ்எக்ஸ் ரெண்டு மாடல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ரெண்டும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈக்குவலா தான் இருக்கும். அந்த ரெண்டு பைக்கை பத்தி ரெண்டுல எஸ் எக்ஸை பத்தி நம்ம இன்னைக்கான ஒரு வீடியோல போய் பார்ப்போம். இன்னைக்கு அந்த வண்டியை பத்தி ஃபுல்லாவே நம்ம கரைச்சு குடிச்சிருவோம். அதோட ஆன் ரோட் பிரைஸ், என்னென்ன கலர்ஸ்ல அவைலபிளா இருந்தது, யாருக்கு அந்த வண்டியை ரொம்ப சூட்டபிளா இருக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கான வீடியோல நம்ம ஃபுல்லா போய் பார்ப்போம். வாங்க ஸ்ட்ரெயிட்டா வீடியோக்குள்ள போலாம் கைஸ். கவாசாக்கியும் பஜாஜும் சேர்ந்து இந்த வண்டியை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது என்ன பைக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கவாசாக்கி தரப்புல இருந்து கேபி 100ன்னு சொல்லுவாங்க. டெட் பைக், இது செம்மையா இருக்கும். இந்த வண்டி நம்ம பார்க்க போனா இதோட மாடல் நேம் எஸ் எக்ஸ்ன்னு சொல்றாங்க. செம்மையாக இருந்தது. 100 சிசிக்கு இந்த வண்டி செம்மையாகவே டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். இப்போ இந்த மாதிரி வண்டிங்கெல்லாம் ஹீரோ தரப்புலேருந்து நம்ம பார்க்குறோம். ஹீரோ எக்ஸ்பல்ஸு, இமாலயனு, அந்த மாடலுக்கு இது அந்த காலத்தில் டேரக்ட் காம்படிஷனாகவே இருந்திருக்கும்னு நம்ம சொல்ல முடியும். இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் டேரக்ட் பைக்குன்னு சொன்னால் அது இதுதான். இந்தியாவிலே முதல் முறையில் ஒரு மல்டி பர்பஸ் வெஹிக்கிள்னு சொல்ல முடியும். இதை கம்ப்யூட்டராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அட்வென்ச்சர் எங்கேயாவது டூரிங் கொண்டு போனாலும் கொண்டு போகலாம், ஏதாவது ஹில்ஸ்ல ஏறணுன்னாலும் கொண்டு போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வண்டியில ஃபுல்ஃபில்னஸாக எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னே நம்ம சொல்ல முடியும். ஒரு 100 சிசியில் இந்த மாதிரி ஒரு வண்டியை நம்ம பார்க்கறது ரொம்பவே அரிதுன்னே நம்ம சொல்ல முடியும். இப்போ ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு எந்தெந்த ப்ரைஸில் இந்த மாதிரி டெட் பைக்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 200 சிசி மேலே தான் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் இந்த கவாசாக்கியும் பஜாஜும் இணைந்து இந்த மாடலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு 70K சம்திங் அந்த ரேஞ்சில் தான் இருந்ததுன்னு இதோட ஆன்ரோட் ப்ரைஸ்ன்னு சொன்னாங்க. இதோட டிசைனே நம்ம பார்க்கும்போது ரொம்பவே யூனிக்காகவே இருந்தது நம்ம சொல்ல முடியும். இப்போ இருக்க பைக்குக்கும் முன்னாடி இருந்த பைக்குக்கும் அது ஒன்று தான் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு யூனிக்கான ஒரு டிசைனில் இதை லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த பைக்கோட மாடல் நேம்னு பார்த்தோம்னா எண்டூரான்னு சொல்லிட்டு இதோட பைக்கோட நேம் வருது. கம்பெனி கேபி, கவாசாக்கி அண்ட் பஜாஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து லான்ச் பண்ணதுனால இது கேபி எடிஷன் சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் டைப் பண்ணி அந்த கவாசாக்கி ஜாப்பனீஸ் இன்ஜினு, இது இந்தியாவோட இன்ஜின் பஜாஜ். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டைப் பண்ணி இந்த வண்டி எண்டோரான்னு சொல்லிட்டு இது டர்ட் பைக் ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ஒரு யூனிக்கான டிசைனு, செம்மையாக இருந்தது. 2 சீட்டட் பைக் தான் நம்ம இதை சொல்ல முடியும். ரெண்டு பேர் ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாக ரைட் பண்ண முடியும். இதோட மேக்ஸிமம் இதோட பவர்னு நம்ம பார்த்தோம்னா 7 பிஹெச் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஃபியூயல் நமக்கு பார்த்தோம்னா நம்மளுக்கு பெட்ரோலில் தான் ரன் ஆகிற மாதிரி இருக்குது. அதே போல் இதில் 4 கீர் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. 4 கீரில் சும்மா பட்டையை கலப்போம். இந்த வண்டி சூப்பராகவே இருக்கும்னே நம்ம சொல்ல முடியும். RX 100க்குலாம் முன்னாடி இந்த வண்டி செம்மையாகவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோம்னே நம்ம சொல்ல முடியும். இதோட லான்ச்சிங் பீரியட்ஸ் நம்ம பார்த்தோம்னா 93லேருந்து 98 வரையும் இந்த வண்டி புதுசாக நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா கவாசாக்கி நிஞ்சவும் அதுக்கப்புறம் டைப்லேருந்து பிரிஞ்சதுனால இந்த மாடலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க தனித்தனியாக இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடிலாம் இந்த வண்டி சும்மா சக்கையாக விற்றுதுன்னு நம்ம சொல்ல முடியும். பேக் டயர் பார்த்தீங்கன்னா நல்லா பல்ஜியாக இருக்கும். ஃப்ரண்ட் டயரில் நல்லா ஸ்லீக்காக இருக்கும். ரொம்ப சூப்பராகவே இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் இதில் ஃப்ரண்ட் சைடில் இதோட சஸ்பென்ஷன்ஸ்ன்னு பார்த்தோம்னா டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன்ஸ் தான். ஸ்ப்ரிங் ஆர்ம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு லென்த்தான ஸ்ப்ரிங் ஆர்ம். எவ்வளவு பாத்தல்ஸில் நம்ம விட்டோம்னாலுமே நம்மளுக்கு எதுவுமே ஆகாது. ஸ்கிராம்லர் மாதிரி தான் இதோட லுக், டிசைன் சூப்பராகவே பில்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதை வச்சு நம்ம அட்வென்ச்சரும் பண்ணலாம். இது பர்ஃபெக்டான ஒரு வண்டினே நம்ம சொல்ல முடியும். இதை வச்சு நல்ல ஒரு ஸ்டண்ட்லாம் கூட அந்த காலத்தில் பண்ணிகிட்டு இருக்க முடியும்னே நம்ம சொல்ல முடியும். ஏன்னா எல்லாமே ரொம்ப தூக்கிட்டு இருக்கு. டயரை விட ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால வீலிங் பண்ணலாம், ட்ரிஃப்ட் பண்ணலாம், எல்லாமே நம்ம பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஒரு சில ஸ்டண்ட் அந்த சுற்றிக்கிட்டே பண்ணுற ஸ்டண்ட் எல்லாமே நம்ம இதில் செம்மையாகவே பார்க்க முடியும். இந்த வண்டியோட சிசின்னு பார்த்தோம்னா ஒரு 100 சிசி, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒரு 100 சிசி கொண்ட பைக் தான் நம்ம சொல்ல முடியும். ரொம்ப சூப்பராக ஒரு யூனிக்கான டிசைனு. இதோட மைலேஜ் நமக்கு பார்த்தோம்னா மைலேஜ் கம்மியாகிடுமே நம்ம சொல்ல முடியும். மைலேஜ் ரொம்ப கம்மி, 35 to 40 அந்த ரேஞ்சில் தான் நம்மளுக்கு மைலேஜ் தரும். ஏன்னா RX 100
RX 135 அந்த ரேஞ்சில் தான் நம்மளுக்கு வந்து மைலேஜ் தரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த வண்டியை வந்து பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து இதை வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்த்தோம்னா 162 வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு நம்ம சொல்ல முடியும். இதோட ஃபியூயல் எஃபிஷியன்சின்னு நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்ல எஃபிஷியன்ஸாகவே இருக்குது. சிங்கிள் சிலிண்டர் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. 4 ஸ்ட்ரோக் ஏர் கூல்டு இன்ஜின் தான் நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருந்தாங்க. கார்பரேட்டர் இன்ஜின் வந்து நம்மளுக்கு வந்துடும். அதே போல் இதில் மேக்ஸிமம் இதோட பவர் 7.7 சொல்லிட்டு மேக்ஸிமம் இதோட டார்க்குன்னு பார்த்தோம்னா 7.85 வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு பவர்ஃபுல்லான பைக்கு. அதே போல் இதில் வாரண்டி டெஸ்டிங் வந்து நம்ம பார்த்தோம்னா 20,000 கிலோமீட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த வண்டியோட இன்ஜின் வந்து குவாலிட்டியாகவே நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் இதோட டிரான்ஸ்மிஷன் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். செயினில் ரன் ஆகிற மாதிரி வருது. அதே போல் கிளச் டைப்பும் நம்ம பார்த்தோம்னா வித் மல்டிபிள் கிளச் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான கிளச்சுன்னு சொல்ல முடியாது. அந்த காலத்துல வந்து இது வரையுமே கூட இந்த கிளச்சு தான் இன்னுமே கூட மார்க்கெட்டில் இருக்குன்னே நம்ம சொல்ல முடியும். அந்த வகையில் இந்த வண்டியில் வந்து எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே போல் வீல் சைஸ் நம்ம பார்த்தோம்னா 17 இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் வந்து நம்மளுக்கு வந்து டயர் சைஸ் நம்ம பார்த்தோம்னா 2.75 வந்து கொடுத்துருக்காங்க 17 இன்ச்சஸில். ரியர் சைடு வந்து நம்ம பார்த்தோம்னா 30 வந்து நம்மளுக்கு 17 இன்ச்சஸ் வீல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்மளுக்கு ட்ரம் பிரேக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. அந்த ட்ரம் பிரேக்ஸில் அது வந்து சும்மா தரமாகவே இருக்கும்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து இதை வந்து சேஃப்டி வைஸ் நம்ம சொல்ல முடியும். அதே போல் இதில் வந்து இதோட யூனிக்கான லுக்கு தான் நமக்கு மெயினாக நம்ம சொல்ல முடியும். செம்ம லுக்கு கைஸ் இது கொடுக்கும். அதே போல் ஃப்ரண்ட் சைடு மட்கார்டு வந்து ரொம்ப சூப்பராக தூக்கிட்டு இருக்கும். ஆனால் நார்மலான இந்த நம்ம சிட்டிலலாம் ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டம். இந்த மழை சமயத்துலலாம் முன்னாடி சேர் அடிக்கும், பேக்லேயும் நம்மளுக்கு சேர் அடிக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஏன்னா எல்லாமே ரொம்ப ஹைட்டாக தூக்கி வச்சுருக்காங்க. இந்த வண்டி வந்து அதுக்குன்னே மேக் பண்ண மாதிரி தான் இருக்குது. இதோட ஃபியூயல் கேப்பபிலிட்டி நம்ம பார்த்தோம்னா 10 லிட்டர்ஸ் வந்து அரௌண்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்ட்ரெச்சில் வந்து கிட்டத்தட்ட நம்ம 350 to 400 கிலோமீட்டர் வந்து கண்டிப்பாக ரீச் பண்ண முடியும்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் யூனிக்கான டிசைன் நம்ம பார்த்தோம்னா ஃப்ரண்ட்டில் உள்ள ஹெட்லைட்டு நமக்கு வந்து ரொம்ப விசிபிலிட்டி வந்து ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்குறாங்க. விசிபிலிட்டியும் சரி, ஒரு யூனிக்கான டிசைனும் அங்கேருந்து வருது. அந்த ஃபுல்லாக ஃபேரிங் வச்ச மாதிரியே வரும். ஃப்ரண்ட் சைடில் ஃபுல்லாக பிளாஸ்டிக்கில் சூப்பராக மோல்ட் பண்ணி செம்மையாக கொடுத்துருந்தாங்க. மற்றபடி இந்த வண்டியில் வந்து கலர் வேரியண்ட் வந்து கிட்டத்தட்ட 6 கலர் கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ரெட் கலர் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, பர்பிள் கலர் இருக்குது, பிங்க் கலர் இருக்குது. இது போல் 6 கலர்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து வண்டியோட கலர் வேரியண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. பேக் சைடில் உள்ள டிசைன் பார்த்தோம்னா அதுவும் ஒரு யூனிக்கான டிசைனில் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னே சொல்ல முடியும். லைட் வந்து ஹெட்லைட் வந்து நல்லா தூக்கிட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதோட அதுக்கப்புறம் இதில் வந்து நம்மளுக்கு நம்பர் பிளேட்டு நம்ம பார்த்தோம்னா அதுவும் நல்லா தூக்கி வச்சிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ரொம்ப அந்த காலத்தில் வந்து இந்த வண்டி வந்து ஒரு யூனிக்கான ஒரு லுக்கு தரக்கூடிய ஒரு வண்டினே நம்ம சொல்ல முடியும். ரொம்ப தரமாக பில்ட் பண்ணியிருந்தாங்க. இன்ஜின் குவாலிட்டியும் சரி, அதேபோல் மற்றபடி மற்ற ஸ்பேரோட குவாலிட்டியுமே சரி ரொம்ப நல்லாவே யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். பஜாஜ் வந்து கவாசாக்கி கூட டைப் பண்ணி சூப்பராகவே இந்த வண்டியை வந்து டர்ட் பைக்கை வந்து ரெடி பண்ணியிருந்தாங்கன்னே சொல்ல முடியும். அதே போல் இப்போ வந்து பஜாஜ் வந்து ட்ரைம் கூட வந்து டைப் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என்ன வண்டி வரப்போகுதுன்னு தெரியல அப்கமிங்கில். இது வந்து முன்ன 93லேருந்து 96 வரையும் கவாசாக்கியும் பஜாஜும் சேர்ந்து விட்டது. இப்போ வந்து ட்ரைம் கூட சேர்ந்துருக்காங்க. இன்னும் பெஸ்ட்டாக கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு தேங்க்யூ கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ கைஸ்.